சாப்பிட்றீங்களா? ஏன் தனியாக உட்காந்துருக்கிறீங்க? வீடெல்லாம் எங்கே இருக்குது? சாப்பிட்டீங்களா மத்தியானம்? வேற என்ன ஐயா? ஜெகதீஷ் மத்தியானம் சாப்பிடல. நைட்டில் தூங்குறதெல்லாம் எங்கே தூங்குறீங்க? காலையில் சாப்பிட்டீங்களா? அம்மா ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு வரீங்க, சாப்பிட்றீங்களா? பசங்க யாராவது சொந்த பந்தம்லாம் யாரும் இல்லைங்களா? எல்லாம் எடுத்துட்டாங்க. வயசு விரட்டிட்டாங்களா? வயசு பசங்களா? இப்போ நைட்லாம் இங்கே தான் தூங்குறீங்களா? என்ன சாப்பிட விரும்புகிறீங்க? தோசை சாப்பிட்றது. தோசைங்களா? சரி. வயசு எவ்வளோயா? இப்போ எத்தனை வருஷமாக தனியாக இருக்கிறீங்க? இப்படி ஒரு வருஷமாக இங்கே தான் கிடக்கு. வீட்டை விட்டு பசங்கள்லாம் அங்கே திருநெல்வேலியிலேருந்து திறந்து விட்டாங்களா? ஃபோன் எதுவும் பேசுறதே இல்லை. சரி, சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுங்களா? என்னது இது? என்னய்யா? பேப்பரில் போட்டாங்க. வீட்டிலேருந்து வாங்கி வச்சேன். ஆதரவற்றோர் முதியோர் இல்லம். ஏன் நீங்கள் இங்கே போனால? சரி, இங்கே போய் தங்கிக்கிறீங்களா? சரி, நான் இதுக்கு கேட்டு பார்க்குறேங்களா? நீங்களும் கேட்டீங்களா இதில்? கேட்கல. சரி, நான் இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சரி, வாங்க ஐயா. இந்த நான் 7 மணிக்கு தான் இது கிடைக்கும். இப்போ வந்து பரோட்டா தான் கிடச்சிது. தோசை இட்லி எல்லாம் 7க்கு தான் கிடைக்கும். நிறையா கடை சுற்றி பார்த்துட்டேன். இப்போ பரோட்டா சாப்பிடுங்க. உங்களுக்கு இது பண்ணி கொடுக்குட்டா? கலக்கி கொடுக்குட்டா? பிச்சு போட்டுருக்கா? பல்லு இல்லை, அதான் நினச்சேன். இல்லைன்னா ஜூஸ் கூட வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன். இதை பிடிங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷு தான். எதுக்கு ஐயா நீங்கள் இருக்கிறீங்க இப்படி? சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள் ஏதாவது. கூட பிறந்தவங்களுக்கு உடச்சி போட்டுக்கிட்டுருந்தேன். சரி. அப்புறம் வந்து இங்கே வந்து இந்த வீட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அரும்பகத்தில் 10 வருஷம் ஒரே கல்யாண மண்டபத்தில். சரி. அப்புறம் அங்கேருந்து வந்துட்டேன் சார். வந்து செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருந்தேன். சரி. தனியாகவே தான் இருந்தீங்களா? ஆமாம், தனியாக தான் இருந்தேன். முன்னாடி அம்மா எங்கே? அம்மா அப்பாலாம் எல்லாம் இருந்தாங்க. இல்லை, உங்கள் அம்மா அப்படின்னா உங்கள் மனைவிலாம் எல்லாம் இருந்தாங்க. நல்லா ஊறிட்டு மெதுவாக சாப்பிடுங்க. தண்ணி இருக்குது. சரிங்களா? நான் அதை சேர்த்து விட்றேன். இங்கே இருப்பீங்களா நாளைக்கு? நாங்கள் அந்த இடத்த கேட்டு வர்றோம். இங்கே தான் இருப்பேன். இங்கே இருங்க. இங்கே தான் ஏதாவது கடையில் போயிட்டு நீங்கள் அதை வச்சுக்கோங்க. பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஏதாவது சாப்பிடுங்க வாங்கி. நைட்டு 11 நாள் சேர்ப்பேன். சரி, நான் அடுத்த முறை வந்தேன்னா அதை கேட்டு வர்றேன். உங்களை அதை சேர்த்து விடுறதுக்கு. சரிங்களா? குளிக்கிறது இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஆமாம். 70 வயசுங்களா? ஆமாம். 50 பக்கம் சார். 3ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன். சென்னையில் எத்தனை